அனைவருக்கும் வணக்கம். அரசன் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, மேலே காங்கிரீட் தளம் போட்ட பிறகு நம்ம தண்ணி பிடிக்கணும். அதுக்கு இந்தமாரி சுற்றி நம்ம செங்கல் வரி வச்சு ஒதுக்கணும். ஏன்னா நம்ம ஃபுல்லாக வச்சு பாத்தி மாரி கட்டினோன்னா நமக்கு அது செலவாகும். இந்தமாரி நமக்கு செங்கல் வச்சு சுற்றி கட்டிட்டு இந்தமாரி நடுவில் பார்ட்டிஷன் மாரி நம்ம போட்டுட்டா நமக்கு தண்ணி பிடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு காஸ்ட்டு வந்தோன்னா எஃபிஷியண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்தமாரி போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி பிடிச்சிட வேண்டியதுதான். இது பாருங்கள், தண்ணி இதை நம்ம ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இந்தமாதிரி சுற்றி நம்ம செவரு வைக்கிறதால நம்ம மேலே அப்படியே செவரு வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு காஸ்ட் எஃபிஷியன்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக ஒர்க் முடியும். இந்தமாரி ஐடியாஸ் வேணும்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரசன் கன்ஸ்ட்ரக்ஷன்.